southethics Tamil versus Telugu. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Fruits பழங்கள், பண்லு, ஆப்பிள், குமலி பழம், சீமரேகி பண்டு, பனானா, வாழைப்பழம், அரட்டி பண்டு, ஆரஞ்சு, கமலாப்பழம், நாரிஞ்சா, மேங்கோ, மாம்பழம், மாமிடி, கிரேப்ஸ் திராட்சை, திராட்சா, பைனாப்பிள், அன்னாசி, அன்னாச பண்டு, பப்பாயா, பப்பாளி, பொப்பாயி, ஜாக் ஃப்ரூட், பலாப்பழம், பனச பண்டு, பொமோகிரானேட், மாதுளை, தானிம்மா, கோவா, கொய்யாப்பழம், ஜாம பண்டு, கஸ்டர்ட் ஆப்பிள், சீதாப்பழம், சீதாப்பழம், வாட்டர்மெலான், தர்பூசணி, புச்சக்காயா, சிக்கு, சப்போட்டா, சப்போட்டா பண்டு, ஸ்ட்ராபெரி, செம்புற்று பழம், ஸ்ட்ராபெரி, கிவி, பசலி பழம், கிவி பண்டு. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஃபேவரட் ஃப்ரூட் கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க.